ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது, ப்ளஸ் எவ்வளோ நாள் லைஃப் நிறைய வர மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறது. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் வாஷ் பண்ணி தான் வைக்கணும். ஸோ அப்படி வாஷ் பண்ணி வைக்கும்போது எப்படி வெஜிடபிள்ஸ் ரொம்ப நாள் வர மாதிரி வைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நீ பார்க்க போகிறோம். வித் ப்ரூஃபோடு நான் காட்டுறேன். 1 வீக் அப்புறம் என்னோடய வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் காட்டுறேன். நான் ஸ்டோர் பண்ண வெஜிடபிள்ஸை ஆக்சுவலி இங்கே ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே 2 நாள் மார்க்கெட் நடக்கும். நாங்கள் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்கின வெஜிடபிள்ஸ் தான். ஸோ சாட்டர்டே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி மார்க்கெட்டும், சண்டேல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் அந்த மாதிரி மார்க்கெட்டும் நடக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப பல்காக தான் கிடைக்கும். நம்ம கொஞ்சமாக வாங்க முடியாது. நம்ம ஒரு மாதிரி 1/4 கிலோ அந்த மாதிரிலாம் கிடைக்காது, கொஞ்சம் பல்காக தான் கிடைக்கும். ஸோ அதனால் நாங்கள் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டான ப்ராசஸில் நான் ஸ்டோர் பண்ணால் மட்டும்தான் அந்த வெஜிடபிள்ஸ் ரொம்ப நாள் வரும். அப்படி இல்லை அப்படின்னா கெட்டு போயிடும். ஸோ லாஸ்ட் 3 மந்த்ஸாக நான் இந்த வெஜிடபிள் எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ரிசர்ச்லாம் நிறையா பண்ணி நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன். ஸோ நான் இப்போ பண்ணுற ப்ராசஸ் பிரகாரம் நீங்கள் வெஜிடபிள்ஸ் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் எதுவுமே கெடாது. ரொம்ப நாள் அந்த வெஜிடபிள்ஸ் நம்மளுக்கு வருது. இப்போ நான் எப்படி இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். நான் எப்போவுமே வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கோவிட் சிச்சுவேஷன்னால எல்லா வெஜிடபிள்ஸும் நான் நல்லா வாஷ் பண்ணிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு ½ டே நல்லா ரின்ஸ் பண்ணிடுவேன். ரின்ஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி ஓப்பனாக வச்சு அதை தண்ணியெல்லாம் எடுத்துடுவேன். எடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுவேன். எப்போவுமே வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வாட்டர் கண்டென்ட் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி நான் தொடச்சி ஸ்டோர் பண்ணணும். பச்சை மிளகா ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காம்பு கிள்ளிட்டு தான் நம்ம பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணணும். காம்போடு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா பச்சை மிளகா சீக்கிரம் அழுகிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் நான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் நாங்கள் குவாரண்டைனில் இருக்கும்போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாலட்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் த்ரோ பண்ணாமல் திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் நான் இப்போல்லாம் ரீசெண்டாக இதை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறேன் ஃப்ரிட்ஜில். ஸோ இது டிரான்ஸ்பரண்டாக இருக்கனால நம்மளுக்கு விசிபிளாக இருக்கும், வெளியிலேருந்து பார்க்கும்போது ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிரான்ஸ்பரண்டான பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் வெஜிடபிள்ஸ் அந்த பச்சை மிளகா போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கணும். ஏன்னா பச்சை மிளகா நம்ம நல்லா ஏர்டைட் பண்ணி வைக்கும்போது வாட்டர் உள்ளே தண்ணி விடும். ஸோ அதனால் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீக் வச்சுருந்த பச்சை மிளகா. ஸோ இந்த பச்சை மிளகாவையும் நான் அதுக்கு மேலேயே வச்சுட்டு தனித்தனியாக வைக்கணும். ஆக்சுவலாக ஒட்டுக்கா வச்சோம் அப்படின்னா பழைய பச்சை மிளகா புது பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒட்டுக்கா வச்சோன்னா ஈஸியாக அது சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நான் அதுக்கு மேலேயே டிஷ்யூ பேப்பரோட சேர்த்து நான் பழைய பச்சை மிளகாவும் கீழே புது பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரும் மூடுறதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கேப் போட்டு லிட் போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி மூடி வைக்கும்போது பச்சை மிளகா ரொம்ப நாள் வரும். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீக் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த முருங்கைக்கீரை தண்டு தனியாக நான் சூப் வைப்பேன். ஸோ அந்த தண்டை தான் நான் மேலே தனியாக ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை நல்லா இலையை மட்டும் நான் உருவி அதை தனியாக வச்சுருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்போவுமே எது வச்சாலும் ஃப்ரிட்ஜில் டிஷ்யூ பேப்பர் ஃபோல்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு வரும். இது நான் 1 வீக்காக ஆகியும் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இது நான் இப்போ காட்டுறேன். இது ஆக்சுவலாக நாங்கள் வீக்லி ஒன்ஸ் சூப் வச்சுக்குவோம். ஸோ அதுக்காக தான் அந்த முருங்கைக்கீரை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா நான் கேரட் பீன்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது ஆக்சுவலி லாஸ்ட் வீக் இந்த கேரட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, கேரட்டும் பீன்ஸும். ஸோ இது நான் சொன்னேன் இல்லையா, டிஷ்யூ பேப்பரை ஃபோல்ட் பண்ணி எல்லாமே வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் லைஃப் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் கேரட் பீன்ஸ் இந்த கண்டெய்னரில் தான் நான் எப்போவுமே வைப்பேன். இப்போ பழைய கேரட்லாம் இருக்கிறதெல்லாம் நான் எடுத்து வெளியே வச்சிட்றேன். வெளியே வச்சுட்டு இப்போ புது கேரட்டு பீன்ஸை நான் இதில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ இது வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இது நல்லா தொடச்சிக்கலாம். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இது கீழே நம்ம டிஷ்யூ பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் நான் எந்த டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டிஷ்யூ தான் நான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் டிஷ்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். பட் ஆனால் கிச்சன் டிஷ்யூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் மேக்ஸிமம் நான் அந்த கிச்சன் டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு கிடச்சதுன்னா அந்த டிஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது 2 லேயர் கொடுத்துருப்பாங்க இந்த கிச்சன் டிஷ்யூவோடது. ஸோ அதனால தான் இது ரொம்ப அப்சர்வ் பண்ணும், ரொம்ப மொத்தமாக இருக்கும். அதனால தான் இந்த டிஷ்யூ நான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ வந்து சேம் அதே மாதிரி கேரட் வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சதுனால அதை நான் ஒரு தடவை வந்து தொடச்சி வச்சுக்கிறேன். நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருந்த மார்னிங் ரொட்டீன்லேயே வந்து சொல்லியிருந்தேன், கேரட் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து பெருசாக தான் வாங்குவோம் அப்படிங்கிறது. பெருசாக வாங்குறதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சீவும் போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ அதனால் வந்து நான் கேரட் பெருசாக தான் வாங்குவேன். இப்போ கேரட்லாம் வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் கவர் பண்ணிடுறேன். கவர் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வந்து பீன்ஸ் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து புதினா வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது காட்டுறேன். ஆக்சுவலி வந்து புதினா வந்து நான் வந்து கழுவி வச்சதுனால வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை ஃபஸ்ட்டு கிள்ளி நம்ம ஒரு அகலமான ஒரு குண்டால வந்து நம்ம போட்டு நல்லா வந்து புதினா வந்து காய வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ புதினா வந்து காம்பு இல்லாமல் வெறும் இலையை மட்டும் நல்லா பிச்சாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து காயிட்டும், தண்ணியெல்லாம் வந்து ரின்ஸ் ஆகட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். தக்காளி ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த பேஸ்கெட் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து தக்காளி வந்து க்ளோஸ் பண்ணிலாம் வைக்க மாட்டேன், ஓப்பனாக தான் வைப்பேன். ஸோ இந்த பேஸ்கெட்டை வந்து நான் ஆல்ரெடி வந்து 2 தக்காளி பழைய தக்காளி இருக்குது. ஸோ அதை நான் எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ தக்காளியும் வந்து நம்ம நல்லா தொடச்சிட்டு தான் வைக்கணும். ஸோ தக்காளியும் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் தொடச்சிட்டு அதை இந்த பேஸ்கெட்டில் வச்சிடுறேன். தக்காளிலாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பழுத்த தக்காளி, பழுக்காத தக்காளி அப்படி பார்த்து தான் நான் வைப்பேன். கொஞ்சம் நல்ல கெட்டியாக இருக்க தக்காளிலாம் நான் அடியில் வச்சுருவேன். ரொம்ப பழுத்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மேலே வச்சுருவேன். சீக்கிரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக. இப்போ தக்காளி ஃபுல்லாக வந்து நான் பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலிஃப்ளவர் வந்து எப்படி நான் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். காலிஃப்ளவர் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இப்படியே நான் வைக்க மாட்டேன். காலிஃப்ளவர் வந்து நல்லா பின்னாடி இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து லீஃப் எல்லாம் வந்து நான் அறுத்து எடுத்துட்டு காலிஃப்ளவரையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன சின்னதாக காலிஃப்ளவர் கட் பண்ணிக்கலாம். இப்போ காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா நான் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து நான் இந்த இதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். சேம் அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து லிட்டெல்லாம் கிடையாது இதுக்கு. ஸோ இதில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இதையும் வந்து நல்லா சேம் அதே மாதிரி தொடச்சிக்கிறேன். தொடச்சிட்டு காலிஃப்ளவர் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து எந்த வெஜிடபிள்ஸ் நான் வைக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து ஃபஸ்ட்டு டிஷ்யூ பேப்பர் வந்து ஒரு லேயர் நான் போட்டுருவேன். ஏன்னா வந்து அதுலேருந்து வாட்டர் ஏதாவது வந்தது அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படிங்கிறதுக்காக டிஷ்யூ பேப்பர் போட்டுருவேன். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நான் எந்த டிஷ்யூ யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் டவல் டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுறேன். கிச்சன் டிஷ்யூ. இந்த டிஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டிஷ்யூ விட இது கொஞ்சம் நல்லா வந்து திக்காகவே இருக்கும். ஸோ நார்மல் டிஷ்யூ வந்து சீக்கிரம் கிழிஞ்சிரும் லைட்டாக வாட்டர் பட்டாவே. பட் ஆனால் இது கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் நாள் வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த டிஷ்யூ தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. இது வந்து 2 லேயர் இருக்கும் அது இல்லாமல். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ சேம் அதே மாதிரி வந்து கிளிங் ரேப் பண்ணி நான் வந்து இந்த பாக்ஸை வந்து கவர் பண்ணிடுறேன். காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக வந்து இப்படி தான் காலிஃப்ளவர் ஸ்டோர் பண்ணுவேன். இது அப்பப்போ வேணுங்கும் போது அந்த கிளிங் ரேப்பை வந்து எடுத்து விட்டுட்டு எவ்வளோ காலிஃப்ளவர் எனக்கு வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு திரும்ப அதே மாதிரி ரேப் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் கொத்தமல்லியை வந்து பின்னாடி இருக்க வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்டோடு தான் நான் வச்சுக்குவேன் எப்போவுமே. கொத்தமல்லியை நான் யூஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா தண்டோடு சேர்ந்து தான் நான் யூஸ் பண்ணுவேன். கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா தண்ணியோடு நம்ம வைக்கக்கூடாது. நல்லா தண்ணி இல்லாமல் வச்சா தான் அது ரொம்ப நாள் கொத்தமல்லி வரும்.
தண்ணியோட இருந்தது அப்படின்னா கொத்தமல்லி வந்து சீக்கிரம் அழுகிடும். ஸோ அதனால கொத்தமல்லியும் வந்து நான் பின்னாடி இருக்க வேறு பகுதியை மட்டும் நான் கட் பண்ணிட்டு தண்டோட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் ஸ்டோர் பண்ணிடுறேன், பேஸ்கெட்டில் போட்டுறேன். அதுவும் வந்து நல்லா காயணும், தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதையும் வந்து கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி நான் உள்ளே வச்சுக்குவேன். கொத்தமல்லிக்கும் நான் வந்து சேம் அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் வைப்பேன். இப்போ வந்து பீன்ஸ் எடுத்து வச்சிடலாம். பீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் தான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். இந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து மஷ்ரூம்லாம் வந்து இந்த பாக்ஸ்ல தான் வரும். மஷ்ரூம் நம்ம வாங்கும்போது இந்த பாக்ஸ் தான் குடுப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸும் நான் வந்து த்ரோ பண்ணாம வந்து நான் வந்து அப்படியே வச்சிருக்கேன். இது வந்து ஸ்டோர் பண்றதுக்குலாம் இந்த பாக்ஸ வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ்ல போட்டு சேம் அதே மாரி கிளிங் ராப் பண்ணி நான் வச்சுருவேன். ஸோ அப்பப்போ வேணுங்கும்போது இத வந்து கிளிங் ராப்லேருந்து எடுத்து பீன்ஸ் எவ்வளோ வேணுமோ அத எடுத்து யூஸ் பண்ணிட்டு, திரும்ப இதே மாரி கிளிங் ராப் பண்ணிட்டு நான் வச்சுருவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கட்டிங் போர்டு எடுத்துட்டு, நான் வந்து இப்போ முருங்கக்காய் வந்து ஸ்டோர் பண்ண போறேன். முருங்கக்காய் வந்து எப்பவுமே நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து, கட் பண்ணி அத வந்து ஒரு கண்டெய்னர்ல போட்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன். கட் பண்ணாம நம்ம அப்படியே முருங்கக்காய் வச்சோம் அப்படின்னா, முருங்கக்காய் வந்து மேல தோல் சுருங்கிரும். பிளஸ் கண்டெய்னர்ல வைக்காம வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சோம்னாலும், அந்த முருங்கக்காவோட மேல இருக்க தோல் வந்து காஞ்சு போயிடும். ஸோ அதனால நான் இந்த மாரி கட் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, முருங்கக்காய் வந்து ஒரு 4, 5 டேஸ்க்கு வந்து வரும். இங்க வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ் தான் கிடைக்கும். ஸோ ரெகுலரா நாங்க வாங்குற வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப நான் காமிக்கிற வெஜிடபிள்ஸ ரெகுலரா நாங்க வீக்லி ஒன்ஸ் வாங்குவோம். ஸோ அதனால நான் வந்து இப்போ யூஸ் பண்ற கண்டெய்னர்லாம் வந்து ரெகுலரா நான் வந்து இந்தந்த வெஜிடபிள்ஸ்க்கு இந்த கண்டெய்னர்ன்னு செப்பரேட்டா வச்சுக்கிட்டு, அதே தான் நான் ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து, நான் பழைய கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா? அதெல்லாம் எடுத்து தனியா வச்சிருந்தேன் இல்லையா? அந்த கேரட், பீன்ஸ்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, புதுசெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, பழச வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நல்லா பொடியா கட் பண்ணி, அத ஒரு கண்டெய்னர்ல வந்து ஸ்டோர் பண்ணிருவேன். ஸோ அதனால வந்து நெக்ஸ்ட் வீக்ல நம்ம ஃபர்ஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நான் கட் பண்ணி வச்சது வந்து ஈஸியா இருக்கும். ஸ்கூலுக்குலாம் போகும்போது டக்குன்னு எடுத்து அப்பப்போ கட் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறனால, நான் எப்பவுமே வந்து ரெகுலரா வந்து கேரட், பீன்ஸ மட்டும் நல்லா கட் பண்ணி வச்சுருவேன். கட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனால கட் பண்ணி வச்சிருவேன். ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கேரட் பீன்ஸ் வந்து நான் அப்பப்போ வேணுங்கும்போது நான் இது தீர்ந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் தான் வந்து நான் இதுக்கும் யூஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இது டிரான்ஸ்பரண்டா இருக்கிறனால வந்து நம்மளுக்கு விசிபிளா இருக்கிறனால ஈஸியா எடுத்துக்கிற மாரி இருக்கு. ஸோ இது ரெகுலரா நான் யூஸ் பண்றதுனால எனக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கண்டெய்னர் வந்து வெளியில விக்கிறாங்க. ரொம்ப சீப் தான் இது. இப்ப எல்லாம் கட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா வந்து பேலன்ஸ் இருக்க பீன்ஸை வந்து நான் இந்த டிஷ்யூ பேப்பர்லயே வந்து கேரட் வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலயே வந்து அந்த கண்டெய்னர்ல வந்து பக்கத்துல வச்சு மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு நான் கவர் பண்ணிடுறேன். ப்ளஸ் வந்து பீட்ரூட்டையும் நான் வந்து இதுலயே வச்சு கவர் பண்ணிடுவேன். ஸோ எனக்கு வந்து ஒரே கண்டெய்னர்ல வந்து எனக்கு 3மே இருக்கனால எனக்கு எடுத்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப விசிபிளா இருக்கும். ஸோ இது ரெகுலரா நான் பண்றதுனால எனக்கு எந்தெந்த வெஜிடபிள்ஸ் இருக்கு, எது இல்ல அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். சொரக்
தக்காளியும் வந்து நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா, அது வந்து மேல இருக்க தோல் வந்து காஞ்சிரும். ஸோ அதையும் வந்து கிளிங் ராப் பண்ணிட்டு வச்சுருவேன். சப்போஸ் வந்து பாதி சுரக்கா தான் நாங்க மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். பாதி பாதியா தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி பாதி பாதியா யூஸ் பண்ணும்போது, மீதி பாதியும் இதே மாரி கிளிங் ராப் பண்ணிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, அது காயாது. அந்த கலர் மாறும் இல்லையா? அந்த மாரிலாம் மாறாது. ஸோ அதனால இது ஈஸியா இருக்கும் ஸ்டோர் பண்றதுக்கு. இப்ப எல்லா வெஜிடபிள்ஸும் நான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்ப இது எல்லாத்தையும் எடுத்து நான் ஃப்ரிட்ஜ்ல வந்து அரேஞ்ச் பண்ணிர்றேன். கொத்தமல்லி, புதினா வந்து இந்த மாரி கண்டெய்னர்ல இருந்தா, அது வந்து ஈஸியா வந்து காயாது. ஸோ, அதனால அது எப்பவுமே ரெகுலரா என்ன பண்ணுவேன், கொத்தமல்லி, புதினாவ வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு, அது மேல வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு, அத நல்லா காய வச்சுருவேன். ஓவர் நைட் கூட ஒரு சில நாள் நான் வைப்பேன். இங்க வந்து கூலிங்கா இருக்கனால நான் ஓவர் நைட்ல வெளில வைக்கிறேன். அதனால எனக்கு எதுவுமே ஆகாது. அது கருகவும் கருகாது. நீங்க வந்து சப்போஸ் நம்ம ஊர்ல இந்தியால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வெயில் இருக்கும். அது வெளியிலேயே வச்சா ரொம்ப காஞ்சிரும். அப்படி காயிற மாரி இருந்ததுன்னா, நீங்க வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த மாரி ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் வச்சிருந்துட்டு, அப்புறம் எடுத்து நீங்க வந்து ஸ்டோர் பண்ணிருங்க. எதுக்குன்னா, இந்த தண்ணி எல்லாம் வந்து ரின்ஸ் ஆனா மட்டும் தான் கொத்தமல்லி, புதினா ரொம்ப நாள் வரும். இங்க வந்து ரொம்ப காஸ்ட்லி கொத்தமல்லி, புதினா. ஸோ, அதனால வந்து நாங்க வந்து எந்த அளவு வந்து ஸ்டோர் பண்ண முடியுமோ, எந்த அளவு சேஃப்டி பண்ண முடியுமோ, அந்த அளவு தான் சேஃப்டி பண்ண முடியும். ஸோ, அதனால வந்து நான் வந்து இத வந்து ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணதுனால எனக்கு வந்து ஈஸியா இருக்கு இப்படி நான் ஸ்டோர் பண்றதுக்கு. எனக்கு வந்து 2 வீக்ஸ், 3 வீக்ஸ் மேபி ஒரு சில நாள் வந்து 4 வீக்ஸ் எல்லாம் 1 மந்த் எல்லாம் இந்த கொத்தமல்லி புதினா எனக்கு இருந்திருக்கு. ஆனா வந்து எதுவுமே ஆனது கிடையாது. இதையும் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்மால் கண்டெய்னர் டிரான்ஸ்பரன்ட் கண்டெய்னர்ல தான் நான் வந்து போட்டு வைப்பேன். ஸோ அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் கீழ, மேல எல்லா பக்கமும் நான் போட்டு வைக்கிறனால எனக்கு வந்து நல்லாவே இருக்கு. நான் இது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ கடைசியில வந்து நான் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் 2 வீக்ஸ்க்கு அப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சு. இப்போ மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் எனக்கு வந்து தீந்துருச்சு. ஸோ இப்போ நான் கொத்தமல்லி புதினா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு ஆக்சுவலா வந்து கொத்தமல்லி புதினா வந்து இதுல வந்து 2 கண்டெய்னர் நிறைய வரும். பட் ஆனா நான் வந்து இப்போ ஒரு கண்டெய்னர்ல எனக்கு தீந்து போச்சு. பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. இப்போ வந்து இது வந்து புதினா பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து மேலேயும் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணி வச்சிருப்பேன். பாருங்க புதினா நம்ம அன்னைக்கு என்னைக்கு பிச்சோமோ, பிச்சம்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் புதினா இருக்கு. அது எதுவுமே ஆகல. கருகவும் இல்ல. ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது வந்து 3 வீக்ஸ் கிட்டத்தட்ட ஆச்சு. 3 வீக்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. ஒரு பாக்ஸ் வந்து நான் தீந்துருச்சு. இது வந்து இன்னொரு பாக்ஸ் இருக்கு இன்னும் எனக்கிட்ட. புதினா வந்து நான் ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் தான் மீதி இருக்கு. ஸோ அதையும் நான் வந்து இந்த வீக்ல யூஸ் பண்ணி முடிச்சுருவேன். கொத்தமல்லி புதினா மட்டும் பார்த்தீங்கன்னா, நாங்க ரெகுலரா வீக்லி ஒன்ஸ் வாங்க மாட்டோம். 3 வீக்ஸ் ஒன்ஸ், 4 வீக்ஸ் ஒன்ஸ் தீந்தா மட்டும் தான் வாங்குவேன். இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி அப்படிங்கிறனால, நான் எப்போ ஃபுல்லா தீந்து போதோ, அப்போ மட்டும் தான் நாங்க இத வாங்கிக்குவோம். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா, சேம் அதே மாரி 3 வீக்ஸ் ஆச்சு. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து எனக்கு 3 பாக்ஸஸ் இந்த மாரிலாம் வரும். அதெல்லாம் வந்து நான் தீந்ததுக்கப்புறம் இது கடைசி பாக்ஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை மொளகா. நான் பச்சை மொளகா சொல்லியிருந்தேன் இல்லையா? பச்சை மொளகா வந்து மேல வந்து பழைய பச்சை மொளகா, கீழ வந்து புது பச்சை மொளகா இருக்குன்னு. இதுவும் 2 வீக்ஸ் ஆச்சு. ஆனா வந்து ஒண்ணுமே ஆகல பச்சை மொளகாவும்.
இந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா, நான் அப்பப்போ ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணும்போது, ஏதாவது பழுத்து இருந்தது, ஏதாவது வந்து லைட்டா காஞ்ச மாரி இருந்ததுன்னா, நான் அப்பப்போ வந்து எடுத்து தூக்கி போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து எதுவுமே கெட்டு போகாது ஈஸியா. அதே மாரி ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஸோ நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணும்போது இத செக் பண்ணிக்கணும் ஒன்ஸு. செக் பண்ணிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா, அது வந்து ரெகுலரா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வரும். இப்ப இதுல பார்த்தீங்கன்னா வந்து கேரட், பீன்ஸ் எனக்கு தீந்துருச்சு. நான் வந்து மீதி இருக்க பீட்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி வந்து கிளிங் ராப் போட்டு நான் ராப் பண்ணி வச்சுருவேன். ஸோ அது மேல வந்து காஞ்சு போகாது பீட்ரூட்டு. நம்ம வந்து கட் பண்ணி நாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால கட் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ராப் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து மேல நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப கூலிங்கா இருக்கும்போது வந்து ட்ரை ஆயி மேல வந்து தோல்லாம் சுருங்கி போயிடும். ஆனா இதுல வச்சோம் அப்படின்னா, கண்டிப்பா இந்த கிளிங் ராப் பண்ணி வச்சீங்க அப்படின்னா, தோல் சுருங்கி போகாது. அதே மாரி இருக்கும். ஒண்ணும் ஆகாது பீட்ரூட்லாம். அதே மாரி இந்த கேரட், பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கட் பண்ணி வச்சிருந்ததெல்லாம் யூஸ் பண்ணிட்டேன். பேலன்ஸ் இந்த பாக்ஸ்ல வச்சிருந்த பீன்ஸ் எல்லாம் பாருங்க, அதே மாரி ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. கேரட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இந்த கண்டெய்னர்ல பார்த்தீங்கன்னா வந்து நான் கேப்சிகம் வச்சிருக்கேன். கேப்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா, இதே மாரி கிளிங் ராப் பண்ணி வச்சுருவேன். யூஸ் பண்ணும்போது கட் பண்ணும்போது கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் எல்லாம் வந்து நான் இந்த மாரி கிளிங் ராப் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா, அதுவும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். தோல் சுருங்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோசும் சேம் அதே மாரி கிளிங் ராப் பண்ணி தான் வச்சிருப்பேன். அது கட் பண்ணி அப்பப்போ பாதியா கட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். தக்காளி வந்து மேக்ஸிமம் எனக்கு தீர்ந்துருச்சு. ஒரு தக்காளி தான் இருக்கு. தக்காளியும் ஃப்ரெஷ்ஷா அதே மாரி தான் இருக்கும் எனக்கு. மெயினா நான் இன்னைக்கு ஷேர் பண்ண இந்த வீடியோவோட மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் எல்லாத்தோட வீட்லேயும் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வாங்குவோம். பட் ஆனால் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால நானும் வந்து முன்னாடியெல்லாம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இங்கே ஆஸ்திரேலியாவில் பொறுத்தவரை ஃபாரின்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஊர் காய்கறிகள் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ அது நம்ம வாங்கும்போது நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷியஸாக அதை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுமோ அப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்மளால் திரும்ப நம்ம வாங்கி யூஸ் பண்ண முடியும். ரொம்ப காஸ்ட்லிங்கிறனால. ஸோ அதை நம்ம எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் நான் இப்போ வந்து நிறைய தடவை வந்து என்னோட இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகி இப்போ வந்து ஆர்கனைஸ்டாக நான் இப்படி தான் வெஜிடபிள்ஸ் வைக்கிறேன். எனக்கு ரொம்ப நாள் வருது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வச்சா ரொம்ப நாள் வரும் அப்படிங்கிறனால இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை எல்லாத்தையும் மீட் பண்றேன். பாய்.